இது கந்தனின் நிச்சய வாக்கு. ஏன் எம்பெருமான் முருகனின் சத்திய வாக்கு என்றே எடுத்துக்கொள். உன்னை பாராட்ட யாருமில்லை என நினைக்காதே. உன்னை தீரா அருளோடு கனிவோடு சீராட்ட கந்தன் உண்டு மறக்காதே. புரியாத எவர் முன்னும் நீ கண்ணீர் சிந்தாதே. நீ பிறக்கும் முன்னே உன்னை சிறப்பாய் இருப்பாய், நீ சாதித்து சிறந்து வாழ்வாய் என உனக்கு வாக்கு தந்த கந்தனுக்கே உன் கண்ணீரை காணிக்கையாக ஊற்றிவிடு. கந்தனே உன் நிந்தனையெல்லாம் நீக்கும் கலியுக கடவுள் என்பதை மனதார நீ நம்பியே ஆக வேண்டும். நம்பிக்கையை மட்டும் விட்டு விடாதே. உன்னை விட்டு என்றும் நழுவாத கந்தன் என்றும் உண்டோடு உண்டு என்பதை மறந்து விடாதே. நீ சந்தித்த அவமானமும் வழிகளும் உன்னை வலிமையாக உன்னை விழ வைத்தவர்கள் முன் கந்தனின் வேல் உன்னை மீண்டும் கம்பீரமாக எழுந்து முன்பை விட அதீத பலத்தோடு வெற்றிகரமாக உன்னை வாழ வைக்கும். எந்த சூழ்நிலையிலும் நீ உடைந்து போகாதே. ஏனெனில் நம் கலியுக கடவுள் கந்தன் ஒரு போர்க்கடவுள். நீ கந்தனின் பிள்ளையாக இருந்து கொண்டு நீ போராட மறுக்கலாமா? நீ கந்தனின் பிள்ளையாக இருந்து கொண்டு இப்படி அழலாமா? கூடவே கூடாது. கந்தனின் பிள்ளை, நீ அழுதது போதும். கந்தனின் கைகள் உன் கைகளாக உனக்கு இருக்க நீ பிற கைகளை தேட